இது போஸ் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் 7 kg மெஷின் ரன் ஆகிறப்போ வந்து ஓவர் நாய்ஸ் கேட்குன்னு சொல்லி கஸ்டமர் கூப்பிட்டுருக்காங்க. பிளேஸ் போய் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பின் மோடில் வச்சு செக் பண்ணிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் வருது. இது 4th சீரியஸ் மிஷின். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி சவுண்ட் எங்கேருந்து வருதுன்னா உள்ள ட்ரம்ல இருந்தா வருது. ட்ரம்முக்கு பின்னாடி இருக்க ஸ்பைடர் ஆர்ம் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ ஓவர் ஸ்பீடில் சுற்றுறப்போ பார்த்தீங்கன்னா நாய்ஸ் அதுலேருந்து தான் வருது. டேமேஜ் ஆகி உடஞ்சிருக்கு. இது வந்து அவ்வளோ ஈஸியாக மற்ற மிஷின் மாதிரி கண்டுபிடிக்க முடியாது. போஸில் பார்த்தீங்கன்னா ட்ரம் ஈவனாக சுற்றுற மாதிரியே இருக்கும். பட் டோர் கேஸ்கெட்டில் உரசிட்டு இருக்கு. மெஷின் ஸ்டார்ட் ஆகிறப்போ பார்த்தீங்கன்னா டோர் கேஸ்கெட்டில் உரசிட்டு இருக்கிறதுனால ரப்பரில் உரசுற நாய்ஸ் மட்டும்தான் கேட்குது. பட் ஸ்பின் மோடில் ஓடுறப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆர்ம் வந்து உடஞ்சது நல்லாவே தெரியுது. சவுண்டு வந்து அந்தளவுக்கு கேட்குது. இந்த மாதிரி நாய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரம் உள்ளேருந்து வந்தாவே கண்டிப்பாக ஸ்பைடர் ஆர்ம் வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னு தான் அர்த்தம். ட்ரம் தாங்கிட்டு இருக்க ஸ்பைடர் ஆர்ம் வந்து கட் ஆயிருக்கு. அதனால தான் இந்த சவுண்ட் கேட்குது. ஆக்சுவலி தண்ணியோட ஹார்ட்னஸ் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி வந்து ஸ்பைடர் ஆர்ம் சீக்கிரம் போயிடும். அதனால ட்ரம்மும் அன்னியூனாக ஓடுறதுனால ரப்பர் டோர் கேஸ்கெட்டில் வந்து உரசிக்கிட்டே ரன் ஆகுது ட்ரம்மு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் மேஜர் தான். இந்த மாதிரி நாய்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மெஷின் ஆஃப் பண்ணிட்டு மெக்கானிக் கூப்பிடணும். இது வந்து ட்ரம்மை பிரித்து பின்னாடி இருக்க ஸ்பைடர் ஆர்ம் மாற்றுற மாதிரி இருக்கும். இது ரன் ஆகிறப்பே தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்மோக் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து ரப்பர் கேஸ்கெட்டோட ட்ரம் உரசுறதுனால வர ஸ்மோக்கு. எம்டியாக ஓடுறப்போ இப்போ நல்லாவே புகை வருது. தேஞ்சி உராஞ்சி வரதில் இந்த வருங்க அரிச்சு இப்படியே கட் ஆயிரும். அதனால இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரம்மை பிரித்து பின்னாடி ஸ்பைடர் ஆர்ம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தேவைன்னா ட்ரம்மையே மாற்றுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து மோல்டட் ட்ரம்மாக இருக்கும். நம்ம வேலை பார்க்க முடியாது. சர்வீஸ் தான் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இந்த மெஷின்லேருந்து ட்ரம்மை எப்படி தனியாக கழட்டுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஆர்டோடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.